ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது ஒரு டேலண்ட் ஷோ. ஸோ நாங்கள் நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தோம், இந்த மாதிரி எங்களுக்கு டேலண்டான வீடியோஸை நீங்கள் அனுப்புங்க, நாங்கள் அதை பாட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் யாரும் இது வரைக்கும் அனுப்பல. ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், நாங்களே எங்களில் ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு டேலண்ட் ஷோ நாங்கள் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதை தான் பண்ண போகிறோம். அது என்ன விஷயம்னா 100 பானிபூரி சாப்பிட்றான்னு சொன்னார். ஸோ அந்த வீடியோ நான் பார்க்கலாம். இதில் 100 பானிபூரி இருக்குது, ஆனால் பார்த்தா தெரியாது, கவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். சரி, சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுக்கு எத்தனை சாப்பிட்ருப்பீங்க? ஒரு 20-30 சாப்பிட்டு நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி சாப்பிட்றியா இல்லை எல்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டியா? அப்படி இல்லை, ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம்? இது ட்ரையலும் இல்லை? பார்க்குற பார்த்தா அது பெரிய விதக்காரனாக இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தத்தையும் எவ்வளோ தின்ற? இன்னும் கூட்ட ஒரு 50 பிளேட் கூட தின்னு நினைக்கிறேன். எல்லாம் கடவுள் ஸ்டைலு. ஓ, ரஜினி ஸ்டைலு. முடியுமா முடியாதா? ஏப்பெல்லாம் வந்துச்சு, மொத்தத்தையும் முடிச்சுட்டு நினைக்கிறேன். முடியுமா? பரவாயில்ல, உன் தைரியத்துக்கு சரியாக வைக்கலாம். பார்த்தா போட்டி தின்ற மாதிரி இல்லை, பசிக்கு தின்ற மாதிரி இது. அவரை வெளித்தனை காட்டுறீங்க. இல்லைங்க, டேலண்ட் ஷோகேஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக. ஓ, ஓகே. இல்லையே, டேலண்ட் ஷோ பண்ண மாதிரி இல்லையா? காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கிற மாதிரி தெரியுது. சாப்பிட்டேங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பிரியாணியா? இல்லை, ரசம் சாப்பிட்டேன். பரவாயில்ல. கிரில் இருக்கா சார்? இல்லைங்க, முதல் ட்ரைனால ஒரு 60-70 வரைக்கும் வேகமாக போச்சு. கடைசி 15 முக்குறேன்.
முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றோம்னு நினைக்கிறேன். ஏதோ சச்சின் கடைசி 20 ரன் அடிக்குது, ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி 100 அடிக்குது. ஆமாங்க, ஜாப்பு வர மாட்டேங்குது. நீங்க எடுத்துடணும் பயமாகவும் இருக்குது. ஆனாங்க அது வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியாது. விட்டுருங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை எங்களுக்கு. ஒன்றும் 100 தொட்டவனுக்கும் 90 தொட்டவனுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ஏன் இது நிற்கிறீங்க? அவ்வளோதானா? 2 நிமிஷம் நின்று சாப்பிடுங்க. நின்று சாப்பிடுங்களா? ஆனால் தெரியலங்க வீடியோவில். அப்போ தூக்கிட்டா கேமராவை? இல்லை உட்காந்து. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். 100 ட்ரை பண்ணேன், ஆனால் முடியல. 90 தான் சாப்பிட்டேன். இது வந்து டேலண்ட் ஷோ கேஸ் தான், அதுக்காக தான் சாப்பிட்டேன். அந்த மாதிரி உங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்கலாம். நிறைய பேர் நீங்கள் வந்து நாங்கள் கேட்குறது வீடியோ அனுப்ப மாட்டேங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்களே பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி அப்படி நீங்கள் வீடியோ அனுப்பாமல் இருந்தீங்கன்னா நிறைய நாங்கள் பண்ணி அனுப்புவோம். நாங்களே ட்ரை பண்ணுவோம் நிறைய வீடியோஸை. ஓகேங்களா? சரி, மறக்காமல் வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தயவுசெய்து இதை ட்ரை பண்ணாதீங்க. தேங்க்யூ. என் ஃப்ரெண்ட் 90 சாப்பிட்டாரு, 100 சாப்பிடணும்னு நினைச்சாரு, ஆனால் 90 சாப்பிட்டாரு, அதே பெரிய விஷயம். 10 சாப்பிடணும் கவலைப்படுத்தாத, 90 சாப்பிட்டாரு, அதே பெரிய விஷயம். இந்த மாதிரி டேலண்ட் ஷோ நிறைய பேருக்கு காட்டணும் ஆசைப்பட்டுன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் மெயில் பண்ணுங்க. தேங்க்யூ.